Hi friends, Spartan English உள்ள பேட்டுக்கு அன்பாக்சிங் பார்க்குறதுக்கு முன்னாடி வசந்த் எம்கே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்பார்டனுடைய அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். கவரேஜ் குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்கீங்க. ஓகே, எம்ஆர்பி 7000 கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் இந்த பார்கோட் இருக்கு. பார்கோட் வெரிஃபிகேஷன் பண்ணால் கரெக்டாக இருக்கு. ஓகே, இதோட லுக், இதோட ஷார்ப் எல்லாமே பெட்டராக இருக்குது. ப்ளஸ் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. ஓகே, ஈஸியாக ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 கிரெயின்ஸ், 12 ப்ளஸ் கிரெயின்ஸ் வந்து இருக்குது. ஓகே, வெயிட்லெஸ். இதோட பஞ்சிங் பார்க்கலாம். வா, இதோட சவுண்டு நல்ல ஸ்வீட்டாக இருக்குது. ஸ்வீட் சவுண்ட். ஓகே, பாட்டமு இந்த திக்னஸ் கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கிற சேம் திக்னஸ் இந்த எண்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாட்டமில் சில பால் வந்து பஞ்ச் ஆகாதது. ஓகே, தேங்க்யூ.